டி நகர் பாண்டி பஜார் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு கடையா அப்படின்ட்டு எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க கிட்ட கிடைச்ச மட்டனு, சிக்கனு, ப்ரானு, காடன்ட்டு ஏகப்பட்ட நான்வெஜ் டிஷஸை ஒரு தட்டில் வச்சு அடிக்கி எடுத்துட்டு வந்தாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்ரீ தேவர் ஹோட்டல். இது வந்து பாண்டி பஜார்ல இருக்குங்க. மதுரை ஸ்டைல் ஹோட்டல் அப்படிங்கறனாலே இவங்க கிட்ட ஏகப்பட்ட நான்வெஜ் கிரேவிஸும் நான்வெஜ் சைட் டிஷஸும் இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம என்ன சும்மா இருந்துருவோமா? பெரிய வாழை இலையை போட்டு வகை வகையா அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மட்டன் பிரெயின், பான் ஃப்ரை, நெத்திலி ஃப்ரை, செட்டிநாடு சிக்கன் ரோஸ்ட், காடை ஃப்ரை, மட்டன் கோலா உருண்டை, ஒரு நான்வெஜ் மீல்ஸ், ஒரு நாட்டுக்கோழி பிரியாணின்ட்டு எல்லாத்தையும் நாங்க ஆர்டர் பண்ணிட்டோம். அதுல எங்களுக்கு இவங்களோட சைட் டிஷஸ்ல இந்த நெத்திலி ஃப்ரை, மட்டன் பிரெயின், மட்டன் கோலா உருண்டை, பிரான் பெப்பர் ஃப்ரைன்ட்டு நிறைய ஃபேவரட்டான டிஷஸும் இருந்துச்சு. அதுவும் இந்த நான்வெஜ் மீல்ஸோட மீன் குழம்பையும் செட்டிநாடு கிரேவியும் வச்சு சாப்பிடும்போது சும்மா பக்கா லெவல்ல இருக்கும். இந்த ஹோட்டல் பத்தியான டீடைல் இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த ஏரியால இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க.